ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரிட்ஜுக்கு பின்னாடி கம்ப்ரஸரில் ஒருத்தங்க உட்காந்துட்ருக்குறாங்க. உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா உத்து பாருங்கள், அப்போ நல்லா தெரியும். பார்த்தீங்களா, எலி போய் உள்ள உட்காந்துட்ருக்கு. இதை நான் எப்படி வெளியில் துரத்தி விட்டேன் அப்படின்னா, ஜஸ்ட்டு ஃப்ரிட்ஜை அப்படியே மூவ் பண்ணி வாசலில் வச்சுட்டு ஜஸ்ட் அதை துரத்தி விட்டுட்டேன். ஸோ உங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜையும் அடிக்கடி நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கம்ப்ரஸருக்கு பின்னாடி மேலே இந்த வாட்டர் ஸ்டோரேஜ் பாக்ஸ் இருக்கும் இல்லையா, அதில் ஏதாச்சும் மீன்ஸ் இந்த மாதிரி எலி வேறு ஏதாச்சும் திங்ஸ் இருக்கான்னு அடிக்கடி செக் பண்ணிக்கோங்க.